வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான், இந்த வாழ்க்கையில வாலிபம் கொஞ்ச நேரம்தான். காதல் என்பது பொது உடைமை, கஷ்டம் மட்டும்தானே தனி உடைமை. அப்பனும் ஆத்தாளும் சேராம போனா நீயும் தான் பிறக்க முடியுமா? இதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா? நீயும் தான் பிறக்க முடியுமா? இதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா? உற்சாகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இது உங்களுடைய முதல் தர வானொலி தாமரை எஃப்எத்தின் இமையும் இசையும். தேன் சாட்டி மரங்கள்லாம் தலையின் அப்படியோ குனிந்து அந்த தென்றல் காத்துக்கு காத்துட்டு இருக்கின்ற இந்த அற்புதமான வேளையில் நிறைய கவிதைகளை நாங்கள் அப்படியே உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் எப்போவுமே பொதுப்பாட்டு தானா அப்படின்னு கேட்குற உள்ளங்களுக்கு இல்லை உங்களுக்கு இடைக்கால பாட்டும் இருக்குது, பழைய பாடல்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குன்னு சொல்லி இந்த நேரத்தை நாங்கள் அப்படியே சமர்ப்பிச்சிருக்கோம். நீங்களும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய தொலைபேசி எடுத்து தாமரை FM IM என டைப் செய்து உங்களுடைய கவிதைகளை எழுதி அனுப்புங்க. 0752042042007 வாயிலாக. இது மட்டும் இல்லாமல் தொடர்பு கொள்ள முடியும் எங்களை என்னென்னு சொன்னால் 07520422007 வாயிலாகவும் நீங்கள் எங்களுடைய தொலைபேசிக்கு அழைப்பினை ஏற்படுத்தி எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் இடம்பெற்ற அந்த கவலைகளாகட்டும் சந்தோஷங்களாகட்டும் அனைத்தையும் பகிர்ந்தளிக்க உங்களுடைய நண்பன் இமயம் இசையும் நிகழ்ச்சி காத்திருக்கின்றது. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அப்படியே நாங்கள் உங்களுக்கு கவிதையை அப்படியே அள்ளி கொட்டோம் இல்லையா? அது மாதிரி உங்களுக்குன்னு சொல்லி நிறைய கவிதைகள்லாம் இருக்குது. அந்த கவிதையெல்லாம் நாங்கள் உங்களை கொட்ட போகின்றோம். தொடர்ச்சி அடுத்த பாடல் அப்படியே கேட்டுட்டு அந்த கவிதையை நீங்கள் கேட்கலாம். இது உங்களுடைய தாமரை FM. காதலுக்கு கண்கள் இல்லே மானே, காதலுக்கு கண்கள் இல்லே மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன் நானே. காதல் ஒரு துன்பக் கதையோ, காலம் தந்த மாயவலையோ, கங்கை வெள்ளம் கண்ணில் கொண்டேன் நானே. காதலுக்கு கண்கள் இல்லே மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன் நானே. என் ராகம் எல்லாம் இங்கே நீதானே, உனை எண்ணாத நாளேது பூமானே. அடி உன்னோடு நானும் வந்து சேராது, என் தேகம் மண்ணில் இங்கே சாயாது. கங்கைக்கு ஒரு கரை கட்டலாம், காவிரிக்கும் அணை கட்டலாம், காதலுக்கே வேலி கட்டலாமா? ஏ மண்ணே
காதலுக்கு கண்கள் இல்லே மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன் நானே. காதல் ஒரு துன்பக் கதையோ, காலம் தந்த மாயவலையோ, கங்கை வெள்ளம் கண்ணில் கொண்டேன் நானே. காதலுக்கு கண்கள் இல்லே மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன் நானே. காதலுக்கு கண்கள் இல்லே மானே. நேர்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. இது உங்களுடைய முதல் தர வானொலி தாமரை எஃப்எத்தின் இமையும் இசையும். என் கண்ணாடி இதயத்தில் கல்வீசி சென்றவழி உன்னை மறக்க நினைத்தேன், ஆனால் நினைக்க மறக்கவில்லை. என் கண்கள் உனக்காக தவம் கிடக்கின்றன. உன்னிடம் வரம் பெறுவதற்கு அல்ல, உன்னையே வரமாக பெறுவதற்கு. அப்படியே நாம் கூட நினைச்சிருக்காங்க நிஷாந்தினி அக்கா. இந்த கவிதையை கொஞ்சம் சொல்ல விடுங்க சொல்லிருக்காங்க. பயணத்தில் பார்த்த உன்னை பார்வைகள் மறக்கவில்லை, சித்திரம்தான் பேசுதோ என்று சிந்தையும் மயங்கி போக, என்னவனே என் இதயத்தை எப்படி நான் தொலைத்தேனோ. நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்களை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரிக்க வைத்த நாட்களை அழ வைக்கும். இன்று நீ என்னை பிரிந்தாலும் மறந்தாலும் என்றாவது ஒரு நாள் நீ என்னை நினைக்கும் போது உன் கண்களில் இருப்பேன், கனவாக அல்ல கண்ணீர் துளிகளாக. பிரிவும் கோபமும் ஒருவரை மறப்பதற்கு அல்ல, அவர்களை அதிகம் நேசிப்பதற்கு. முதல் சந்திப்பில் மௌனத்தையே பதிலாக தந்தாய், ஆனாலும் உன் மனதிலும் எழுந்த வார்த்தைகள் எனக்கு கசக்கத்தான் செய்தது, உன் மௌனத்தை போலத்தான். ஆமாம், பிரிவு அப்படின்னு சொல்லும் பொழுது தான் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருகின்றது. ஒரு சின்ன கவிதை ஒன்று இருந்துச்சு. என்னென்னு சொன்னால், எங்களை விட்டு பிரிந்தவர்களில் யோசிக்கும் போது வார கவலையை விட எங்களை விட்டு பிரிய போகின்றவர்களை பற்றி எங்களோட உள்ளங்களில் என்ன கவலை தோன்றுகின்றதோ அதனுடைய வேதனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிவு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பிரிவுகள் காணப்பட்டு இருந்தது. என்னென்ன பிரிவெல்லாம் உங்களை தாண்டி செல்கின்றதோ, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் விட்டு கொடுக்குறீர்களோ உங்களுக்கு இன்னும் ஒரு மனிதர் விட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய இதயத்தால் நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து யாருக்காவது விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய விட்டு கொடுப்ப ஒரு மனிதன் உங்களுக்கு அப்படியே செஞ்சிட்ருப்பார். மனிதர்களாக நாங்கள் தவறு செய்யாமல் நல்லதாக வாழன்னு சொல்லிட்டு கேட்டுவிட்டு வரலாம். இது அடுத்த பாடல். கேளடா சின்னஞ்சிறு கிளியே
சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை பாரடா வேடிக்கை தானடா சின்னஞ்சிறு கிளியே